வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சுராஜ் 744 FE 2013 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு புக்கு பேப்பர் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டபுள் பம்ப், பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் பம்பர், பெட்ஹூக், டூல்ஸ் பாக் ஃபுல் செட்டாக அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. அதாவது 100% கண்டிஷனில் இருக்குது. வண்டி வெல் மெயின்டைன்டு ஷோரூம் பீஸு, நல்ல தெளிவான வண்டி, பக்கா ஒரிஜினாலிட்டி, சேரோடாத தெளிவான வண்டி. இந்த வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா சொல்கிறாங்க. 3,75,000 சொல்கிறாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸடு இல்லை, நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க டெஸ்கிரிப்ஷனில் ஓனர் கான்டாக்ட் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நேரடி விவசாயி. தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்க கான்டாக்ட் கால் பண்ணி பேசிக்கலாம். இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் நம்பியூர்.